ஹலோ காய்ஸ், வெல்கம் டு லின்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ஸ்பாஞ்ச் கேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல 8 முட்டைகளோட வெள்ளைக்கருவை எடுத்து நல்லா அடிச்சுக்கணும். நான் இன்றைக்கி பெரிய கேக் பண்ண போகிறதுனால 8 முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அத்தனை முட்டை எடுத்துக்கோங்க. அப்புறமா 8 முட்டைகளோட மஞ்சக்கருவை எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்புறமா அதில் அரை கப் பட்டரை மெல்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பட்டருக்கு பதிலாக நீங்கள் ஆயில் கூட அப்புறமா 1 கப் பவுடர் சுகர், அரை கப் பால், அப்புறமா 2 கப் மைதா, 2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், கடைசியாக நம்ம ஏற்கனவே அடித்து வச்சிருந்த முட்டையோட வெள்ளைக்கருவு அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபோல்ட் பண்ணி மடித்து விடணும். அப்போ தான் கேக் சாஃப்டாக வரும். அப்புறமா பேக்கிங் ட்ரேயில் உள்ள ஓரங்களெல்லாம் ஆயில் வச்சு நல்லா க்ரீஸ் பண்ணணும். அப்போ தான் கேக் நம்ம வெளியே எடுக்கும்போது உடையாமல் வரும். அப்புறமா பட்டர் பேப்பர், அப்புறமா நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்த பேட்டர், நான் இன்றைக்கி OTG அவனில் பண்ண போகிறேன். நீங்கள் குக்கரில் வேணாலும் பண்ணிடலாம். கீழே சால்ட் போட்டுட்டு அதுக்கு மேலே ட்ரே வச்சு நீங்கள் பேக்கிங் ட்ரேயை வைக்கலாம். அதுக்காக OTG அவனை 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். அப்புறமா நம்ம பேக்கிங் ட்ரேயை அவனுக்குள்ளே வச்சு 150 டிகிரி செல்சியஸில் பேக்கிங் மோடில் வச்சு 30 நிமிஷம் வேக வைக்கணும். அவ்வளோதான், சுவையான ஸ்பாஞ்ச் கேக் ரெடி. நம்ம கேக் ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம லின்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.